ஹலோ கைஸ். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு HomePod மினியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். HomePod மினி வந்து ஒரு 1 இயர் கிட்ட ஆகுது. பட் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அன்பாக்ஸ் பண்ணி அதோடய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் பார்க்க போகிறோம். HomePod மினி அதோட பாக்ஸே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, அழகாக காம்பேக்டாக குட்டியாக ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. ஸோ அதில் வந்து அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 9,900. நீங்கள் HDFC கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1000 rupees டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கிறது ஸ்பேஸ் கிரே வேரியண்ட். எனக்கு இந்த பாக்ஸு பேக்கிங் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அருமையாக கொடுத்துருக்காங்க பேக்கிங்லாம். நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அப்புறமேட்டுக்கு ஒரு அன்பாக்சிங் பார்க்கலாம். அடுத்த வீடியோ நம்ம வந்து ரிவ்யூ என்னென்ன இருக்குது, உள்ள என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்கன்ட்டு அதை செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மேலே இந்த பிளாஸ்டிக் ரேப்பர் பிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து பாக்ஸ் வந்து ஸ்லோவாக ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள், குட்டியாக காம்பேக்டாக ஒரு கையளவுக்கு தான் வருது பாக்ஸோட சைஸு. ஸோ ஓப்பன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக கீழே ஸ்லைட் ஆகணும். ஸ்லைட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸ்லோவாக வருது வரட்டும். அட என்னையா சீக்கிரவா. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஹியர்ஸ் த HomePod. ஸோ இதான் குட்டி ஸ்பீக்கர். த ஸ்மாலஸ்ட் ஸ்பீக்கர்ஸ் பை ஆப்பிள். பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்ல குஷன் மாதிரி இருக்குது மேலே இருக்கிற கோட்டிங்கு. அதை வச்சு விளையாண்டுருக்கலாம் போல். ஸோ பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கேபிள் வந்து அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. பிரைடட் கேபிள் வேறு. அதோட குவாலிட்டிலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு புல் டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை புல் பண்ணுவோம். புல் பண்ண உடனே பேப்பர் ஒர்க்ஸ் அண்ட் தேர் இஸ் அ அடாப்டர். ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சரி, அது அப்புறம் பார்ப்போம். ஸோ நம்ம இப்போ பேப்பர் ஒர்க்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். HomePod மினி அப்படின்னு போட்டிருக்காங்க. சரி, ஃபுல்லாக பேப்பர் ஒர்க்ஸ் தான். இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்ஸ் அது இதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் ஆப்வியஸ்லி ஆப்பிள் ஸ்டிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஷாக் இல்லைங்க எனக்கு. ஃபஸ்ட்டு இந்த சார்ஜர் தான், அது கண்டிப்பாக ஒரு 5 வாட் சார்ஜராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த அடாப்டர் வந்து நம்மளுக்கு ஐஃபோன் வாங்கினா கூட கொடுக்க மாட்டாங்க. 1 லட்ச ரூபா போட்டு ஐஃபோன், 1.5 லட்ச ரூபா போட்டு ஐஃபோன் வாங்கினாலும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு HomePodல கொடுத்துருக்காங்க ஒரு 10,000 ப்ராடக்ட்டுக்கு. நீங்கள் நம்ப மாட்டீங்க. திஸ் இஸ் அ 20 வாட் சார்ஜர். இது ஒரு 20 வாட் சார்ஜர். இதோட ப்ரைஸ் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2200 rupees வரும். இது வந்து நம்மளுக்கு HomePod கூட ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் ஆப்பிள் நம்ம ஐஃபோன் 11 கூட பார்த்தோன்னா 5 வாட் சார்ஜர் தான் கொடுத்தாங்க. ஸோ அதுதான் பெரிய ஷாக்கு. சரி, நம்ம நேராக இப்போ HomePod பார்க்கலாம். இந்த கேபிளோட கவர் ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம கீழே ஸ்டிக் பண்ணிக்கலாம் போல். HomePod எங்கேயும் மூவ் ஆகாமல் இருக்கிற மாதிரி. நம்ம பவரை கனெக்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். HomePod வந்து டக்குன்னு இந்த சவுண்ட் ஆக்டிவேட் ஆன மாதிரி ஒரு சவுண்ட் கொடுத்தோன்னே நம்ம டிவைஸில் வந்து காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு HomePod டிடெக்ட் பண்ணிருக்கேன். எந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கணுமோ அந்த ரூமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ சும்மா இப்போ ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணணும். டைம் பீயிங்க்கு மாஸ்டர் பெட்ரூம்ட்டு. ஸோ என்னென்ன பண்ணணும்லாம் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அக்ரி கொடுப்போம். டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், ட்ரான்ஸ்ஃபர் செட்டிங்ஸ் நிறைய கொடுத்துருக்கு. ஸோ இது சென்டர் ஆஃப் த ஃபிலிம். ஓகே, அந்த டிஸ்பிளே கிட்ட நேராக அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஸோ நம்ம ட்ரை பண்ணுவோம். அக்யூரேட்டாக இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். நம்ம கையில் வேறு கேமரா பிடிச்சி ஓகே செட்டப் ஆகுது. ஸோ செட்டப் ஆனதுக்கப்புறம் என்னென்ன காட்டுதுன்னு பார்க்கலாம். ஹே சரி, ப்ளே சம் மியூசிக். Okay, here's a station just for you. ஆடியோ குவாலிட்டியெல்லாம் எவ்வளோ லவுடாக இருக்குது பாருங்களேன். இதோட நான் இன்னொன்று என்ன பார்த்தேன்னா, எவ்வளோ சவுண்டாக நம்ம பாட்டு கேட்டாலும் நம்ம அந்த கமாண்ட் ஹே டேஷ் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு நம்மளுக்கு வந்து டிடெக்ட் பண்ணுது. அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். Tell me the weather. It's currently cloudy. HomePodல இருக்கிற மைக்லாம் பாருங்கள் எந்த குவாலிட்டியில் இருக்குன்ட்டு. 100% வால்யூமில் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு. அப்போ கூட என் வாய்ஸை டிடெக்ட் பண்ணி ஹே சிரி ஒர்க் ஆச்சு. ஸோ
அடுத்த வீடியோ நம்ம வந்து ஃபுல் இம்ப்ரெஷன்ஸ் பார்ப்போம். இப்போதைக்கு இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நான் வந்து பேசுகிறதுக்கு டாபிக் இருக்காது. ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இதோட ஃபுல் இம்ப்ரெஷன்ஸ், என்னென்ன ஃபீச்சர்ஸ், என்னென்ன செட்டிங்ஸ்லாம் இருக்குதுன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கமெண்ட்டில் வந்து உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. ஸோ வீடியோ முடிச்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் பாய் ஃப்ரம் ஆப்பிள் தமிழ்.